லக்ஷ்மி டெய்ரி ஃபார்ம்ஸ் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுட்டு வீடியோ பாருங்கள். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பொள்ளாச்சியில் இருந்து 10க்கும் மேற்பட்ட மாடுகளை விற்பனைக்கு இருக்கிறதா சொல்கிறாங்க. எல்லா மாடுகளுமே பொள்ளாச்சி வட்டாரத்தில் மட்டும்தான் இருக்குது. மாடு வேணுன்றவங்க நம்மளை காண்டாக்ட் பண்ணாங்கன்னா மாடு வாங்கி கொடுத்துடலாம். அது விற்பனையாளராக இருந்தாலும் சரி, பண்ணையாளராக இருந்தாலும் சரி, மாடு வாங்கி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி தான் கவு புரோக்கர் மணிகண்டன் சொல்கிறாரு. இல்லை நீங்கள் மாடு பண்ணையே இப்போ தான் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னாலும் அதுக்கான தெளிவான டீட்டெயில்ஸை சொல்லி மாட்டை எப்படி பராமரிக்கணும், என்ன மாதிரியான தீனி கொடுக்கணும், என்ன மாதிரியான கிளைமேட் கண்டிஷனுக்கு என்ன மாதிரியான மாடு அடாப்ட் ஆகிக்கும் அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸுமே சொல்லி மாடு வாங்கி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி தான் சொல்கிறாங்க. இந்த மாடுகள் எல்லாமே விற்பனையாளர்கள்ட்டையும் இருக்குது, பண்ணையாளர்கள்ட்டையும் இருக்குது, காட்டுக்காரங்கள்ட்டையும் இருக்குது அப்படின்னு சொல்லி தான் விற்பனையாளர் பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. இந்த மாடுகள் பார்த்தோம்னா எல்லாமே டாப் குவாலிட்டியான ஹெச்எஃப் மாடுகள். தலையீத்தில் இருந்து 2ஆம் ஈத்து மாடுகள், 3ஆம் ஈத்து மாடுகள் வரைக்கும் விற்பனை ஆகிட்டு இருக்கிறது. ஒவ்வொரு மாடும் கிட்டத்தட்ட பார்த்தோம்னா 15 லிட்டர் டு 20 லிட்டர் கறவை திறன் வரைக்கும் தாராளமாக எடுத்து கொடுத்துடும். ஹெச்எஃப் மாடும் இருக்குது, ஜெர்சி மாடும் இருக்குது. எல்லாமே டாப் குவாலிட்டியான மாடுகள் தான். நம்ம பார்த்தோம்னா கஸ்டமருக்கு எப்போவுமே குவாலிட்டியான மாடுகள் தான் எடுத்து கொடுத்துட்ருக்கோம். தற்போதைக்கு இவர் கேரளா, தமிழ்நாடு, பெங்களூர்னு சொல்லி எல்லா கஸ்டமர்ஸ்க்கும் மாடுகள் எடுத்து கொடுத்துட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. உங்களுக்கு பார்த்தோம்னா 1 மாடு வேணும், 2 மாடு வேணும், 5 மாடு, 10 மாடு வேணும்னாலும் இவரை காண்டாக்ட் பண்ணிட்டு போனீங்கன்னா மாடு தரமான விலைக்கு தரமான மாட்டை வாங்கி கொடுத்துடலாம். எந்த ஒரு குறையும் இல்லாத மாடாக தேடி பிடிச்சி வாங்கி கொடுத்துடலாம். எப்போ வேணும்னாலும் கால் பண்ணுங்கள். குறைஞ்சது ஒரு 10 மாடு வேணும்னாலும் ஒரே நாளில் எடுத்து கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம கவு புரோக்கர் மணிகண்டன் சொல்கிறாரு. பொள்ளாச்சியில் நிறைய மாடுகள் நிறைய பேருக்கு வாங்கி கொடுத்துட்ருக்கதாகவும் சொல்கிறாங்க. பாருங்கள், இதெல்லாம் இந்த ரெட்டின் ஹெச்எஃப் மாடு ஒரு நல்ல பேட்சில் பார்த்தோம்னா இருக்குது. மாடு கழுவாதனால அப்படி இருக்குது. கழுவி கட்டினாங்கன்னா மாடு பார்க்குறதுக்கே அவ்வளோ முகலட்சணத்தோட அவ்வளோ கலர் பேட்சில் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரியான மாடுகள் வேணும் அப்படின்ற பட்சத்தில் கவு புரோக்கர் மணிகண்டனை காண்டாக்ட் பண்ணுங்கள். அதிக கறவைத்திறன் உள்ள ஜெர்சி மாடும் ஹெச்எஃப் மாடும் நியாயமான விலைக்கு வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் சொல்கிறாரு. இந்த மாடுகள் எல்லாமே அவைலபிளில் தான் இருக்குது. இப்போவும் இந்த மாடுகளும் உங்களுக்கு எது பிடிச்சிருந்துச்சுனாலும் கால் பண்ணி பேசுங்க. நல்லா விலையை கேட்டு அனுசரித்து வாங்கி கொடுக்கலாம். நம்ம ஒரு ட்ரைனிங் மாதிரி கூட கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் சொல்கிறாரு. ட்ரைனிங் மாதிரினா ரொம்ப நேரம் கிடையாதுங்க. மாடு வாங்க வரவங்களுக்கு எப்படிலாம் பராமரிக்கணும் அப்படின்றத சொல்லி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் சொல்கிறாரு. புதுசாக பண்ணை ஸ்டார்ட் பண்ணுறவங்களா இருந்தாலும் இவரை காண்டாக்ட் பண்ணி மாடு வாங்கிக்கோங்க. நல்ல குவாலிட்டியான மாடாக எடுத்து தரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எதுக்காக இப்போ இந்த வீடியோ போட்டிருக்கோம் அப்படின்னா, ஒரே இடத்துல 10 மாடுகளுக்கு மேலே விற்பனைக்கு இருக்கிறதா சொல்கிறாங்க. 10 மாடுகள் வேணும் அப்படின்னு நினைக்கிற வியாபாரியாக இருந்தாலும் சரி, பண்ணையாளராக இருந்தாலும் சரி, இவரை காண்டாக்ட் பண்ணி மாடு வாங்கிக்கோங்க அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு போட்டிருக்கோம். இது போன்ற குவாலிட்டியான மாடுகள் உங்கள்கிட்டையும் விற்பனைக்கு இருக்கக்கூடிய பட்சத்தில் நம்ம லக்ஷ்மி டெய்ரி ஃபார்ம்ஸ் யூடியூப் சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களோட மாட்டோட விற்பனை பதிவையும் ரொம்பவே எளிதாக்கி கொடுத்துடலாம். மேலும் அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி.